Welcome back to V2K Photography. இதான் புது சிக்மா 150-600 f5 to 6.3 DGTN ஸ்போர்ட்ஸ் லென்ஸு. சிக்மாவில் நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது, கண்டெம்பரரி இருக்குது, ஆர்ட் இருக்குது. இது எஸ் லென்ஸு, ஸோ ஸ்போர்ட்ஸ் லென்ஸு. பட் ஸ்போர்ட்ஸ் ஃபோட்டோகிராஃபிக்கு அந்தளவுக்கு இது ஒர்த்தா பார்த்துருவோம். ஸ்போர்ட்ஸ் லென்ஸ் அப்படின்னாக்கா ஸ்போர்ட்ஸுக்கு தான் யூஸ் பண்ணணும்னால ஒன்றும் அவசியம் கிடையாதுங்க. நான் இன்ஃபேக்ட் இது வந்து பேர்ட் ஃபோட்டோகிராஃபிக்கு தான் யூஸ் பண்ணேன். ஏன்னா ஸ்போர்ட்ஸுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆக்சஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இன்னொன்று கோவிட் டைமில் முடிஞ்ச அளவுக்கு ஜனங்களை அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான். அதனால் பேர்ட் ஃபோட்டோகிராஃபி ஒரு நல்ல சாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிது அப்படின்னு தோணுச்சு. அதனால் பேர்ட்ஸுக்கு மட்டும்தான் நான் இந்த லென்ஸை வச்சு அதிகம் முக்கியத்துவம் கொடுத்தேன். ஃபோட்டோகிராஃபியில் ஆட்டோ ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோன்னா இந்த லென்ஸு செம்ம ஃபாஸ்ட்டு, செம்ம குவிக்காக இருக்குது. அதாவது ரொம்ப தூரமாக இருக்கிற சப்ஜெக்ட்லேருந்து கிட்டத்தட்ட 2 மீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஃபோக்கஸை மாற்றி ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் நான். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த லென்ஸோடைய ஸ்பீட் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். அஃப்கோர்ஸ் இது வந்து ப்ரைம் லென்ஸஸ் அளவுக்கு ஃபாஸ்ட் கிடையாது. ஆனால் ஒரு ஜூம் லென்ஸ்க்கு, அதுவும் ஒரு கன்சியூமர் ஜூம் லென்ஸ்க்கு இது இந்த ஸ்பீடு தாராளமாக போகும். சூப்பராக இருக்குது, செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்குது இந்த லென்ஸு. பறந்துட்டு இருக்கிற பறவைகளை எடுக்கிறதுக்கு செம்ம ஃபாஸ்ட்டான ஆட்டோ ஃபோக்கஸ் கண்டிப்பாக வேணும். நல்ல ட்ராக்கிங்கும் இருக்கணும். இந்த லென்ஸை சூப்பராக ஹெல்ப் பண்ணிச்சு எனக்கு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் ஒரு பேர்ட் ஃபோட்டோகிராஃபர் கிடையாது. எனக்கு பேர்ட் ஃபோட்டோகிராஃபிக்கு எனக்கு ரொம்ப தூரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து டெக்னாலஜியை தான் முக்கால்வாசி நான் டெக்னாலஜி தான் நம்பி இருந்தேன் நான். ஸோ கேமரா லென்ஸ் எந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுதோ அந்த அளவுக்கு தான் என்னுடைய ரிசல்ட்ஸ் இருந்திருக்கும். அதில் ஏதாவது தப்பு இருந்திருந்ததுனாக்கா கண்டிப்பாக அது என்னுடைய தப்பாக தான் இருந்திருக்கும். ஏன்னா எனக்கு அவ்வளோதான் பேர்ட் ஃபோட்டோகிராஃபி தெரியும். ஆனால் இந்த லென்ஸும் அந்த கேமரா பாடியும் செம்ம ஹெல்ப் பண்ணிச்சு எனக்கு. நான் ஒரு சோனி 6400 தான் போட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அதை சூப்பராக ஹெல்ப் பண்ணிச்சு எனக்கு. நல்ல ரிசல்ட்ஸ் கிடச்சிது, நல்ல டீசென்ட் ரிசல்ட்ஸ் இருந்தது. அது அட்லீஸ்ட் என்னோடய ஸ்டாண்டர்டுக்கு சரிங்களா. ஏன்னா ஃபோக்கஸ் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருந்ததுன்னு வச்சுப்போமே. நல்ல ட்ராக்கிங் அதெல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது யூஸ் பண்ணுறதுக்கு. அதுவும் 600 மில்லிமீட்டர்ஸில் அந்த பறவைங்களை ஃபோக்கஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஃப்ரேமில் நிறுத்துறதே அவ்வளோ கஷ்டம். அது தூண்டு இருக்குதுங்க, டக்குன்னு அங்கேயும் இங்கேயும் பறந்து போயிட்டு இருக்குதுங்க. திடீர்னு இன்னும் வானத்துலேருந்து விழுந்துருச்சா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. 600 பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு செகண்ட் அது ஃப்ரேமில் இருக்குது, இன்னொரு செகண்ட் அது எங்கே போகுதுன்னே தெரில. லென்ஸ் கேமரா விட்டு வெளில பார்த்தாலே தெரிய மாட்டேங்குது எங்கே இருக்குதுன்ட்டு. அவ்வளோ சின்ன பறவைங்களாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி கஷ்டமான சுச்சுவேஷன்ஸில் கூட இந்த லென்ஸு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிச்சு எனக்கு. இந்த லென்ஸை ஷார்ப்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் ரொம்ப ஷார்ப்பெல்லாம் கிடையாதுங்க. கொஞ்சம் வைட் ஓப்பன் ஆப்பர்ச்சரில் சாஃப்டாக தான் இருக்குது. அது பேர்ட் ஃபோட்டோகிராஃபின்னு வரும்போது கொஞ்சம் நம்ம க்ராப் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வரும் இல்லையா. அந்த டைம்லலாம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் தெரியுது, அந்த சாஃப்ட்னஸ் நல்லாவே தெரியுது. ஃப்ரேம் ஃபுல்லாக அந்த பறவை இருக்குது, நல்லா கிட்ட இருக்குது அந்த பறவை, எடுத்துகிட்டீங்க ஃபோட்டோ அப்படின்னாக்கா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃப்ரேம் நல்லா ஃபில்லாக இருக்குது அப்படின்னாக்கா போதுமான அளவுக்கு ஷார்ப்னஸ் இருக்குது. ஆனால் கொஞ்சம் தூரமாக இருக்கிற பறவைங்களெல்லாம் எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால், தூரமாக இருக்கிற சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் க்ராப்லாம் பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு ரிசால்விங் பவர் இல்லை இந்த லென்ஸுக்கு. அது வந்து வைட் ஓப்பன் ஆப்பர்ச்சர்ஸில் கண்டிப்பாக நல்லாவே தெரியுது. ஷார்ப்னஸ் ரொம்ப சூப்பர்னால சொல்ல முடியல என்னால். ஆனால் ஷார்ப்னஸ் ஒன்றே வச்சுக்கிட்டு நம்ம லென்ஸ் வாங்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா லென்ஸோட கேரக்டரிஸ்டிக்ஸ், மற்ற கேரக்டரிஸ்டிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கா இந்த லென்ஸு கிட்டத்தட்ட பார்ஃபோக்கல் லென்ஸு. கிட்டத்தட்டன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, என்கிட்ட அதை ப்ராப்பராக டெஸ்ட் பண்ணுறதுக்கான சயின்டிஃபிக் எக்யூப்மெண்ட்லாம் இல்லை. பட் நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன் நான். ஒரு 150 மில்லிமீட்டர்ஸில் வச்சு நான் ஒரு ஃபோக்கஸ் செட் பண்ணிவிட்டு 600 மில்லிமீட்டர் வரைக்கும் நான் திருப்பினாலும் ஃபோக்கஸ் ஷிஃப்டே ஆகலை, ஃபோக்கஸ் மிஸ்ஸே ஆகலை. அவ்வளோ க்ளீனாக இருக்குது. இது எப்போ உங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாக்கா, 600 மில்லிமீட்டர்ஸில் வச்சு ஃபோக்கஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் திரும்ப சொல்கிறேன், பறவைங்க அவ்வளோ சின்னதாக இருக்குது. எனக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஆனால் இந்த மினிமல் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே சொல்கிறேன் நான், அவ்வளோ கஷ்டமாக இருக்குது 600 மில்லிமீட்டர்ஸில் ஜூம் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறது. அந்த மாதிரி நேரங்களில் ஒரு 150 mm வச்சு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 600க்கு மாற்றினீங்கனாலும் உங்களுக்கு ஃபோக்கஸ் மிஸ் ஆகலைன்னா நல்ல ஷார்ட்ஸ் கிடைக்குதுன்னு தானே அர்த்தம் உங்களுக்கு. ப்ளஸ் வீடியோஸ் எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த லென்ஸு. வச்சு ஒரு பறவை வீடியோ எடுக்கிறீங்க, வீடியோ டாக்குமெண்ட்ரி கூட நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரி பார்ஃபோக்கல் கேப்பபிலிட்டி அப்படிங்கிறது ஒரு சினி ஜூம்ஸில் இருக்கிற ஒரு கேரக்டர் சரிங்களா. அந்த அளவுக்கு ஒரு அருமையான குணாதிசயம் இந்த லென்ஸில் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சினி லென்ஸ்ன்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வருது, மேனுவல் ஃபோக்கஸ் ரிங் எந்த அளவுக்கு இருக்குது.
அப்படின்னா மேனுவல் ஃபோக்கஸ் ரிங்கு செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. சீரியஸாக பட்டரி ஸ்மூத்தாக நல்ல ரெஸ்பான்சிவாக இருக்குது. ஃபோக்கஸ் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அந்த ஷிஃப்ட் பண்ணுறது பார்த்திங்கனாக்கா செம்ம பெரிய த்ரோ இருக்குது. அதுவே ஒரு சத்தியமாக சினி லென்ஸ் மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ பெரிய த்ரோ இருந்தால் தான் வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுது ஃபோக்கஸை. அதுக்காக நான் ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணல. நான் அந்த ஷிஃப்ட்டு தெரியுது எனக்கு. ஒரு மெக்கானிக்கல் லென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு மேனுவல் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு இந்த லென்ஸில். இதெல்லாம் போக ஃபோக்கஸ் ப்ரீதிங்கும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச வீடியோ ஒர்க்குக்கு டாக்குமெண்ட்ரிஸ் அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த லென்ஸ் ரொம்ப நல்ல சாய்ஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும் நீங்கள். 600 mm இருக்குது. போர்ட்ரைட்ஸ் எடுத்தால் எப்படி இருக்கும்? கரெக்டாக அதுதான் நெக்ஸ்ட்டு. கண்டிப்பாக அதை வச்சு போர்ட்ரேட்ஸ் எடுக்கலாம். எல்லார் மாதிரி எனக்கும் அதில் டெம்ப்ட் ஆச்சு எடுக்கிறதுக்கு. என் பொண்ணை வச்சு தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். 600 mm எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா நல்ல டிஸ்டன்ஸ் கண்டிப்பாக வேணும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா ரொம்ப கிட்ட இருக்குது, ரொம்ப ஃப்ரேம் ஃபுல்லாக மூஞ்சி தான் இருக்குங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் தூரத்துலேருந்து எடுக்கணும். கொஞ்சம் தூரத்துலேருந்து எடுக்கும்போது நல்லா கத்தி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் பரவாயில்லை, அது ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு பெரிய மேட்டர் இல்லை. இது ப்ரைம் லென்சஸ் அளவுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சர் இருக்கிற லென்ஸ் கிடையாது. 600 mm போயிட்டோம் அப்படின்னாக்கா 6.3 தான் ஆப்பர்ச்சர். ஸோ பேக்ரவுண்ட் பிளர் வந்து செப்பரேஷன் இருக்குது. ஆனால் அப்போவும் பேக்ரவுண்டில் என்ன இருக்குங்கிறது தெரிகிற அளவுக்கு தான் செப்பரேஷன் இருக்குது. ரொம்ப அந்த பேக்ரவுண்டே என்னென்னு தெரியாத அளவுக்கெல்லாம் போகாதது. பட் நல்ல செப்பரேஷன் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கா இது 150 mm எடுத்த ஷாட்டு. பேக்ரவுண்ட் பிளர் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். அதே தூரத்தில் இருந்து 600 mm ஃபுல்லாக ஜூம் பண்ணி எடுத்த ஷாட் இது. இதில் பேக்ரவுண்ட் பிளர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். பேக்ரவுண்ட் பிளர் வந்து லென்ஸுக்கும் சப்ஜெக்ட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் இருக்குது, சப்ஜெக்ட்டுக்கும் பேக்ரவுண்டுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேஸ் பண்ணி தான் வரும் பேக்ரவுண்ட் பிளருடைய டிஃப்ரென்ஸை. பட் ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக சொல்கிறேன் நான். போக்கான்னு எடுத்துக்கிட்டால் ஸ்மூத்தாக இருக்குது, க்ளீனாக இருக்குது, கிளியராக இருக்குது. பார்க்குறதுக்கு பெருசாக சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. ரொம்ப நல்லா இருக்குது, யூஸபிளாக இருக்குது. அது போகும். குரோமேட்டிக் ஆபரேஷன் இந்த லென்ஸில் கொஞ்சம் இருக்குது. அதுவும் அந்த பிங்க் கலர் ஃப்ரிஞ்சிங்கும் ப்ளூ கலர் ஃப்ரிஞ்சிங்கும் சில ஹை கான்ட்ராஸ்டி சுச்சுவேஷன்ஸில் நல்லா ஸ்ட்ராங்காகவே தெரியுது. ஸோ ஹை கான்ட்ராஸ்ட் இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருந்ததுனாக்கா அதை நம்ம போஸ்ட்டில் தான் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த லென்ஸில் அப்பர்ச்சர் ஷிஃப்ட் ஆகுங்க. எப்படின்னா 150லேருந்து 180 mm வரைக்கும் f5ல் எடுக்கலாம். நீங்கள் 180லேருந்து 400 mm வரைக்கும் 5.6 அப்பர்ச்சரில் எடுக்கலாம். 400க்கு மேலே போயிட்டிங்கனாக்கா 6.3 அப்பர்ச்சர் தான் வரும். ஸோ இதுதான் அப்பர்ச்சர் ஷிஃப்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஃபோக்கல் ரேஞ்சில் இந்த மாதிரி அப்பர்ச்சர்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இந்த லென்ஸோட வெயிட் என்னங்கிறது எனக்கு தெளிவாக தெரியல. ஆனால் அந்த லென்ஸ் நிச்சயமாக ஹெவி லென்ஸ் தான். இந்த லென்ஸுடைய ரொம்ப கனமான ஏரியா அப்படின்னாக்கா இந்த இடம் தான் சொல்லுவேன் நான். இந்த இடம் தான் ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த டென்சஸ்ட் போர்ஷன் இது தான். இந்த இடத்துல தான் வந்து அடர்த்தி அதிகமாக இருக்குதுன்னு வச்சுப்போமா. ஸோ இந்த லென்ஸுக்கு நீங்கள் ஒரு நல்ல கேமரா பாடி மாட்டுறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் டீசெண்டாக கொஞ்சம் பெரிய கேமரா பாடியாக இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. அப்படி இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. சரிங்களா. ஏன்னா நான் போட்டிருந்தது வந்து 6400 தான் நான் போட்டிருந்தேன் இந்த இடத்துல. அது இன்னும் லென்ஸ் கேப்பை விட கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தி அந்த கேமரா, அவ்வளோதான். அதனால் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது யூஸ் பண்ணுறதுக்கு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா பேலன்ஸ்டாக இல்லவே இல்லது. இந்த கை தான் அதிகமாக வலிச்சிக்கிட்டு இருந்தது, இந்த கை அந்தளவுக்கு வலிக்கவே இல்லை. அதனால் கொஞ்சம் வெயிட் நல்லா பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னாக்கா ஒரு பெரிய கேமரா பாடி, அதுக்கு ஒரு நல்ல பேட்டரி க்ரிப் அந்த மாதிரிலாம் இருந்ததுனாக்கா கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும். வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ஈவனாக இருக்கும். அதே மாதிரி இந்த லென்ஸோட ஜூம் த்ரோ எடுத்துக்கிட்டிங்கனாக்கா கிட்டத்தட்ட இது வந்து 90 degrees. சரிங்களா. கிட்டத்தட்ட 90 degrees இல்லை, 90 degrees தான் இது. 90 degrees தான் இது. ஸோ அவ்வளோ ஜூம் த்ரோ இருக்கிறதுனால டக்குன்னு ஜூம் பண்ணுறதுங்கிறது கஷ்டம். இன்னொன்று அந்த ஷேக்லேயே வந்து சப்ஜெக்ட் வந்து ஃப்ரேமை விட்டு வெளில போயிடும். ஸோ ஷேக் பண்ணாமல் ஜூம் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அது ப்ராக்டிஸில் தான் வரும்னு நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான பிரச்சனை, அந்த எஸ் மோட் இருக்குது இல்லைங்களா, ஜூமில் ஸ்மூத் மோடு, அதில் வந்து ஜூம் க்ரீப் இருக்குது பார்த்தீங்களா. இப்படி இறங்கிடும். ஸோ லைட்டாக விட்டோம் அப்படின்னாக்கா அப்படியே லென்ஸ் அதோட வெயிட்டுக்கு அப்படியே இறங்கிடுது ஸ்மூத்தில். இதே அந்த டீ மோட் இருக்கு இல்லையா, அதாவது டைட் மோடு, அந்த மோடில் வச்சுருந்தேன் அப்படின்னாக்கா ஜூம் க்ரீப் சுத்தமாக இல்லை. எதில் வைக்கிறனோ அதில் பளிச்சு நிற்குது அப்படியே. ஸோ ஜூம் க்ரீப் வந்து எஸ் மோடில் இருக்குது, அது ஸ்மூத் மோடு தான் அது. ஸோ டீக்கு வேணால் டீக்கு மாற்றிக்கலாம் நீங்கள், ஓகேங்களா. ஸோ அப்படி வச்சுக்கலாம். சுத்தமாக சத்தமே இல்லை இந்த லென்ஸு. செம்ம சைலண்ட்டு, கொஞ்சம் கூட சவுண்டே இல்லை. அந்த ஃபோக்கஸ் ஆகிறது அந்த ஃபீல் கூட இல்லை என் கையில். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அந்த வீடியோ ஃபோக்கஸிங் காட்டும், ஃபோட்டோ ஃபோக்கஸிங் காட்டும். டெட் சைலண்ட் லென்ஸு. ஸோ இந்த மாதிரி டிஸ்க்ரீட்டாக இருந்தது, சத்தமே இல்லாமல் இருக்குங்கிற மாதிரிலாம் இருந்ததுன்னா
வைல்ட் லைஃப்க்கு செம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லென்ஸு வைல்ட் லைஃப்பில் போய் கேன்லாம் கத்திக்கிட்டு இருந்ததுனாக்கா அதுவே மிருகங்களை துரத்திடும். அதே மாதிரி எலக்ட்ரானிக் ஷட்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா கம்ப்ளீட்டாக சைலண்ட்டாக நீங்கள் ஃபோட்டோ எடுக்க முடியும் இந்த லென்ஸ் வச்சு. இந்த லென்ஸுடைய பில்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது, அதில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோமா. ஃபஸ்ட்டு எடுத்ததும் இந்த மாதிரி ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. லென்ஸ் ஹூடோட சேர்த்து கவர் பண்ணுறதுக்கு ஒரு துணி கவரும் இருக்குது. சரிங்களா, அதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். லென்ஸ் ஹூடை கழட்டணும் அப்படின்னாக்கா இந்த சைடில் ஒரு நாப் இருக்குது, அதை வச்சு லென்ஸ் ஹூடை கழட்டிக்கலாம். லென்ஸ் ஹூட் ஹார்ட் பிளாஸ்டிக் தான், இரும்பெல்லாம் கிடையாது. பட் நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. முன்னாடி இருக்கிற ஃபில்டர் த்ரெட்டுன்னு எடுத்துக்கிட்டால் 95 மில்லிமீட்டர் ஃபில்டர் த்ரெட்டு. ஸோ ND ஃபில்டர்ஸ் ஆகட்டும், CPL ஃபில்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஏன்னா இந்த லென்ஸில் ட்ராப் இன் ND ஃபில்டர்ஸ்க்கான இடமும் கிடையாது. ஸோ இந்த ஃபில்டர் த்ரெட்டில் தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை ஜென்ரிக்காக ஒரே டைமில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கொயர் ஃபில்டர்ஸ் வாங்கிக்கிட்டிங்கனாலும் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம் இதில். பட் ஃபில்டர்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்க போகுது. 6.3 லென்ஸு பெருசாக ஃபில்டர்ஸ்லாம் தேவைப்படும்னு எனக்கு தோணலை. பட் இருக்கிறத சொல்லிடுறேன். ஓகே, லென்ஸில் இருக்கிற ஸ்விட்சஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா. ஃபஸ்ட்டு ட்ரைபாட் காலர், அதை வந்து லூஸ் பண்ணுறதுக்கு டைட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல அந்த நாப் இருக்குது. ஸோ லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு ட்ரைபாட் காலரை வேணுங்கிற மாதிரி திருப்பிக்கலாம். திருப்ப 45 டிகிரிக்கு ஒரு தடவை அந்த கிளிக் சவுண்ட் கேட்கும் உங்களுக்கு. ஸோ கரெக்டாக அலைன் பண்ணிக்கிறதுக்காக இதை வச்சு நம்ம லாக்கும் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஜூம் லென்ஸ் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இந்நேரத்துக்கு. பட் ஜூம் வந்து இன்டர்னல் ஜூம் கிடையாது, இது எக்ஸ்டர்னல் ஜூம் தான் அது. ஸோ இந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும் லென்ஸ், ஜூம் பண்ண இவ்வளோ எக்ஸ்டெண்ட் ஆகும். அதே மாதிரி 150 மில்லிமீட்டர்ஸில் இந்த அளவுக்கு சின்னதாக இருக்கும் லென்ஸு. அடுத்தது இந்த லென்ஸில் இருக்கிற பட்டன்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆட்டோ ஃபோக்கஸ் பட்டன் ஒன்று இருக்குது. ஆட்டோ ஃபோக்கஸ், மேனுவல் ஃபோக்கஸ்க்கான டெடிகேட்டட் பட்டன் இருக்குது, நல்ல விஷயம். அதே மாதிரி ஃபோக்கஸ் ரேஞ்சை செலக்ட் பண்ணுறதுக்கான ஸ்விட்சும் இங்கேயே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்விட்ச் வந்து ஃபுல் ரேஞ்ச் ஃபோக்கஸ்க்காக ஆனது. அடுத்தது 10 மீட்டர்லேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்விட்ச் ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்தது 10 மீட்டர்லேருந்து க்ளோசஸ்ட் ஃபோக்கஸிங் டிஸ்டன்ஸுக்கான ஒரு ஸ்விட்சும் இருக்குது. ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டேபிளைசேஷன் இருக்குது. 1, 2 அப்படின்னு 2 மோட் இருக்குது. 1ல் வந்து எனக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸ் கிடைச்சது. ஆனால் 2 வந்து ரொம்ப ஸ்போர்ட்ஸ் மோட் மாதிரி தான் இருக்குது. எனக்கு பெருசாக நான் அதை அதிகமாக யூஸ் பண்ணலை. அது எதுக்குங்கிற மாதிரியும் எனக்கு சரியாக தெரியல. ஸோ இந்த மாதிரி இந்த வைல்ட் லைஃப் லென்சஸ்ஸு, இந்த மாதிரி ஜூம் லென்சஸ்க்கெல்லாம் நான் ரொம்ப புதுசு. அது யாருக்காவது தெரிஞ்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கஸ்டம் பட்டன்ஸும் C1, C2 இதெல்லாத்தையும் வேணான்னா ஆஃபும் பண்ணி வச்சுக்கலாம். கஸ்டம் பட்டன்ஸ் பற்றி பேசும்போது இங்கேயே பட்டன்ஸ் இருக்குது. இது வந்து கஸ்டம் பட்டன். ஸோ மெனுக்குள்ளே போய் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். பை டிஃபால்ட் இது வந்து ஆட்டோ ஃபோக்கஸ்க்காக தான் இருக்குது. அண்ட் இதை நான் ஆட்டோ ஃபோக்கஸ்க்காக தான் யூஸும் பண்ணுறேன். எனக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஜூம் பண்ணிக்கிட்டு டக்குன்னு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. அதே மாதிரி ஜூமுக்கு லாக் பண்ணுறதுக்கான ஸ்விட்ச் இருக்குது. ஸோ எல் அப்படின்னாக்கா லாக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி T அப்படின்ட்டு இருக்குது. டீனா டைட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜூம் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குது, நல்லா டைட்டாக திருப்பினா தான் ஜூம் ஆகுது. எஸ்ங்கிறது ஸ்மூத்துன்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லாவே ஸ்மூத்தாக ஜூம் ஆகுது. இந்த லென்ஸோடைய மினிமம் ஃபோக்கஸிங் டிஸ்டன்ஸ்னு எடுத்துக்கிட்டால் 150 மில்லிமீட்டர் ஜூமில் இருக்கும்போது 0.58 மீட்டர்ஸில் இருக்கும். 600 மீட்டர்ஸ்க்கு ஃபுல்லாக ஜூம் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா 2.8 மீட்டர்ஸ் தான் வந்து மினிமம் ஃபோக்கஸிங் டிஸ்டன்ஸ் இந்த லென்ஸ்க்கு. ட்ரைபாட் காலரில் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் த்ரெட் இருக்குது. அதே மாதிரி இந்த காலரே வந்து ஒரு டஃப்டைல் தான், சரிங்களா. சில பால் ஹெட்ஸில் வந்து இது அப்படியே ஃபிட் பண்ணுறலாங்கிற மாதிரி தான் இருக்கும். இது அப்படியே ஃபிட் ஆகும். அது சில பால் ஹெட்ஸில் ரப்பர் கேஸ்கட் இருக்கிறதுனால இந்த சின்ன மழை துளி அதெல்லாம் வந்து ஈஸியாக இந்த லென்ஸ் தாங்கிடும், பெரிய பிரச்சனை கிடையாது. ஸோ வெதர் சீல்டு தான் இந்த லென்ஸு. ஸோ மொத்தத்தில் இந்த லென்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, இந்த லென்ஸு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபி, ஸ்போர்ட்ஸு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அருமையான சாய்ஸ் இது. இந்த லென்ஸை யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னாக்கா, பிகினர்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வைல்ட் லைஃப்பில் இறங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா அருமையான சாய்ஸ் இந்த லென்ஸு. இது நீங்கள் ஃபாஸ்ட் ப்ரைம்ஸ் எல்லாம் ஒரு 200, 400, 600 ப்ரைம்ஸ் எல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த லென்ஸில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அந்த மாதிரி ப்ரைம்ஸுக்கு போகும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ப்ராக்டிஸ் லென்ஸ் இது, நல்ல வேல்யூ ஃபார் மணி என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ உங்களை நான் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.